ஒரு வெயிலான காலை. மாலா இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளது பிறந்த நாள். அம்மாவுடன் பூங்காவிற்கு வந்த அவள் கையில் ஒரு அழகான சிவப்பு பலூனை பிடித்திருந்தாள். அது சூரிய ஒளியில் மினுங்க, மாலாவின் முகத்திலும் அதே ஒளி பிரதிபலித்தது. அவள் பலூனை மேலே உயர்த்தி விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு திடீர் காற்று வீசியது. பலூன் அவளது கையிலிருந்து பறந்து வானத்தை நோக்கி பறந்தது. என் பலூன் ரொம்ப அழகா இருக்கு. சிவப்பு நிறம், எப்போ பார்த்தாலும் சின்ன சூரியன் மாதிரி ஜொலிக்குது. காற்று கொஞ்சம் அதிகமா வீசுது போல. சரி, நன்றா பிடிச்சு வைக்கணும். ஐயோ, பலூன் பறக்குது. அம்மா, என் பலூன் பறக்குது. நில் பலூனே, நில். எங்க போறே? மெதுவாக மூச்சு விடுகிறாள். ஐயோ, மேலே மேலே போயிடுச்சு. மரத்தையும் கடந்து போயிடுது. பாரு, வானத்துல சின்ன புள்ளி மாதிரி தெரிகுது. போயிடுச்சு என் பலூன். ஆனா நான் விட மாட்டேன். நான் உன்னை கண்டுபிடிக்கப் போறேன், உறுதியாக. ஆஹா, இறுதியாக நான் சுதந்திரம். மாலா என்னை நன்றாக கவனித்தாள். ஆனா இப்போ நான் வானத்துல பறக்கப் போறேன். அடடா, இந்த காற்று ரொம்ப குளிரா இருக்கு. எவ்வளவு லேசா பறக்கறேன்னு பாருங்க. சிறிது சிரிப்புடன், பை பை மாலா, நான் உன்னை மறக்க மாட்டேன். ஆஹா, அந்த மரங்கள் எவ்வளவு பெரியா இருக்கு. அவற்றை கடந்து பறக்குறது ரொம்ப சுவாரஸ்யம். அட, அங்க ஒரு மலை. அந்த மேல் பறக்கணும். ஆஹா, காற்று கொஞ்சம் வலுவா வீசுது. நான் மேலே போறேன்னு நினைக்கிறேன். வானம் ரொம்ப அழகா இருக்கு. நீல நிறம், பஞ்சு போல மேகங்கள். சுதந்திரம்னு சொல்லுறது இதுதானே. ஆனா மாலா சின்ன சோகமா இருந்தா. நான் ஒரு நாள் திரும்பிப் போயிடுவேனா? தெரியல. இப்போ நான் காற்றோட நடனமாடறேன். ஆஹா. என் சிவப்பு பலூன் எங்கே போச்சு? இங்கில்லை, அங்குமில்ல. பூங்கா முழுக்க தேடினேன், ஆனா எங்கும் தெரியல. ஐயோ, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பலூன் தானே. சின்ன தோழி மாதிரி இருந்தது. சிறிது மூச்சு விடுகிறாள். அம்மா சொன்னார், சில சமயம் பொருளை விடுவது சுவாரஸ்யமான கதையை தரும். அது உண்மையா? ஒருவேளை என் பலூனுக்கும் இப்போ புதுசா ஒரு கதை ஆரம்பிச்சிருக்கும் போல. மெதுவாக, நம்பிக்கையுடன். சரி, நான் கைவிட மாட்டேன். என் பலூனை கண்டுபிடிப்பேன். எங்கிருந்தாலும் அது என்னை காத்து. ஹாய் பலூன், நீ இங்கே ஒருத்தியாக வானத்தில் அலைந்து கொண்டு இருப்பதை பார்த்தேன். உன்னுடைய கயிறு கையில் பிடித்திருந்த அந்த சிறுமி எங்கே? நீங்க 2 பேரும் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தீங்க. என் கண்களுக்கு நினைவு. காற்று பலமாக அடிக்கும் போது கூட அவள் உன்னை நெஞ்சிற்கு அணைத்து பிடித்து கொண்டாள். அவளிடம் இருக்கும் அந்த அன்பை நான் இங்கிருந்தே உணர முடிந்தது. இப்படி அவளை விட்டு நீ தனியா பறக்கிறாய். ஏதாவது பிரச்சனையா? ஆம் பறவையே, அவள் என் மாலா, என் குட்டி மாலா. அவள் கையை விட்டுச் சறுக்கி வந்தபோது நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? அவள் கண்ணில் இருந்த அதிர்ச்சி எனக்கு இன்னும் மறக்கவில்லை. நான் மேலே பறக்க பறக்க அவள் கீழே நின்று அழுது என்னை தேடினாள். நான் அவளை பார்க்காமல் வானத்தில் உயர்ந்து கொண்டே போனேன். இப்போது அவள் கைகளை தேடி திரும்பி போகவே ஆசை. அவளின் சிரிப்பு, அவள் கிட்ட இருக்கும் சின்ன வெப்பம், எல்லாம் எனக்கு மறக்க முடியாதது. நான் என் மாலாவை மீண்டும் பார்க்கணும், அவளிடம் திரும்பணும். என் சிவப்பு பலூன் பறந்துடுச்சு. அதை ரொம்ப பாசத்தோடு பிடிச்சிருந்தேன். அது மேலா போறதை பார்த்தப்போ எனக்கு ஏதோ நெஞ்சம் காலி ஆயிட்டு மாதிரி பட்டுச்சு. இப்போ நான் இங்க சாலையில வந்து நிற்கிறேன். எங்கையாவது அது திடீர்னு என் கண்ணுக்கு முன்னாடி 22 வருமோன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனா மனசுக்குள்ளே தெரியும், அது இனிமேல் என்கிட்ட திரும்ப வரலாம்னு தெரியல. அதனால தான் கொஞ்சம் சோகமாயிருக்கு. 0p. அது சரி மாலா, கேட்டதற்கே எனக்கும் வருத்தமா இருக்கு. ஆனா சில நேரம் நம்மை விட்டு போற விஷயங்களுக்கு பின்புறம் நல்லா இருந்துவிடும் விஷயங்களும் வரும். நாங்க இங்க நீல பலூனோட விளையாடிக்கிட்டே இருந்தோம். நீயும் எங்களோட சேர்ந்தா உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உன் சிவப்பு பலூனை மறக்கச் சொல்லல, ஆனா நீ சிரிச்சா உன் மனசுக்கு கொஞ்சம். வாவ், இந்த கடல் என்னென்ன அழகு. நான் மேல பறக்குறதுக்குள்ளே கீழே அலைகள் ஒளி மின்னுது. அலைகள் சத்தம் கூட மேல வருது. இத்தனை பெரிய உலகம் இருக்குன்னே எனக்கு தெரியல. மாலா இங்கே இருந்தா இந்த அழகை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாள். அவளை விட்டு பிரிந்தது நினைச்சாலே எனக்கு சோகமா இருக்கு. ஆனா நான் பார்க்குற இந்த உலகத்தை ஒரு நாள் அவளுடனே பகிரணும்னு ரொம்ப ஆசை. பலூனா, நீ பார்க்குற இந்த உலகம் பெரியதுதான். ஆனா உன் மனசு இன்னும் மாலாவை தானே நினைக்குது. அது பெரிய பாசம். நீ பயணத்தை அஞ்சாம ரசிச்சுக்கோ. ஒவ்வொரு அலைக்கும் ஒரு புதிய கதை இருக்கு. ஒரு நாள் காற்று உன்னை மாலாவிடமே திருப்பி கூட்டி சென்று விடலாம். இப்போ உன் பயணத்தை தொடரு. ஐயோ, வானமே கருமையாகிட்டே இருக்கு. மழை துளிகள் என்னை தட்டி தட்டி கீழே தள்ளுற மாதிரி இருக்கு. நான் இப்படியே நனைஞ்சிடிட்டே இருந்தா சுருங்கி போயிடுவேன்னு ரொம்ப பயமாக இருக்கு. மாலாவை காணணும், இன்னும் பயணத்தை முடிக்கணும். ஆனா இந்த மழை என்னை நிறுத்திடுமோன்னு ஒரு கலக்கமே இருக்கு. ஒவ்வொரு துளியும் என்கிட்டே அடி நீ கீழே வாங்க கத்துற மாதிரி இருக்குது. பலூனா, கவலைப்படாதே. நீ அச்சப்படுற ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னோட இருக்கிறேன். மழை உன்னை நனைக்கலாம், ஆனா நான் உன்னை கீழே விழப்போக விடமாட்டேன். என் பலத்த காற்றுல நானே உன்னை மேலே தூக்கிடுறேன். இந்த கரும் மேகத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல வெளிச்சம் இருக்கே, அதுக்கு போக நான் உனக்கு வழி காட்டுறேன். நீ பயப்படாம நிம்மதியா பறக்கணும். நான் உன்னை பாதுகாப்பா நகர்த்திடுறேன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் சிவப்பு பலூன், அது இப்போ எங்கேயோ வானத்துல பறந்துகிட்டிருக்கும். மழை வந்திருந்தது, காற்று பலமா வீசிச்சு இருந்தது. அதனால அது பயப்படலான்னு கூட நினைக்கிறேன். இப்போ அது பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் என் மனசு சொல்றது. நான் அதை பிடிச்சு வச்சிருந்தது என் பிறந்த நாளு நினைவு மாதிரி. ஆனா அது போயிட்டதாலே நானே கொஞ்சம் காலியா இருக்கு. அது எங்கேயாவது சிரிச்சுக்கிட்டே பறக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்ணே மாலா, உன் பாசத்தால தான் உனக்கு இவ்வளவு கவலை. ஆனா ஒரு விஷயமோ, நீ விட்டு போனதெல்லாம் வேறெங்கோ நல்ல பயணத்துல இருக்கும். உன் பலூனும் அப்படித்தான். அது பயப்படாம அது செல்ல வேண்டிய இடத்துக்கு காற்று வழிகாட்டி கொண்டு போயிருக்கும். நீ நல்ல மனசோட நம்ம வீட்ட ஜன்னலிலிருந்து அவனுக்காக நல்ல ஆசை சொல்லுறது போதும். சில சமயம் நம்ம ஆசைதான் ஒரு பொருளுக்கும் வரம் ஆகிடும். மாலா புல்லில் அமர்ந்தபடி சிறிய நாய்க்குட்டியை மெதுவாக தடவிக்கொண்டே விளையாடினாள். அது அவளுடைய கையை நக்கி சிறு சிறு ஓசையிட்டு மகிழ்ச்சியாக வால் ஆட்டியது. விளையாடிக் கொண்டிருந்தபோதும் மாலாவின் பார்வை வானத்தை தேடியபடியே இருந்தது. நாய்க்குட்டியின் முதுகை மெதுவாக தடவியபடி அவள் மெல்லிதாகச் சொன்னாள், என் பலூன் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த வார்த்தைகளில் இருந்த மனசு நிறைந்த கவலை நாய்க்குட்டிக்கும் புரிந்தது போல. அது அவளது மடியில் தலை வைத்து கொண்டது. அம்மா வெளியே வந்து இவ்விருவரையும் பார்த்தபடி அன்புடன் மாலாவை அணைத்து கொண்டார். அந்த நேரத்துல மாலாவின் கண்களுக்கு மேலே ஏதோ சிவப்பு நிறம் மின்னுவது போல தெரிந்தது. அவள் ஆச்சரியமா மேலே பார்த்தாள். அடடா, அது அவளுடைய சிவப்பு பலூன். காற்று மெதுவாக அதை வீட்டுக்கு அருகே கொண்டு வந்தது போலிருந்தது. மாலா எழுந்து நாய்க்குட்டியையும் அழைத்து சிறிய சிரிப்போடு அதை பிடிக்க ஓடினாள். தயவு செய்து தப்பாதே, தங்கிரு என்று அவள் தனது சிறிய கைகளை நீட்டினாள். பலூன் மெதுவா கீழே இறங்கியது போல அது அவளிடம் திரும்ப வரவேண்டும் என்ற மாதிரி நடந்தது. மாலா தனது சிவப்பு பலூனை உயரத்துக்கு தூக்கி காட்ட அவள் நண்பர்கள் ஆச்சரியமாய் கத்தினார்கள். வாவ், அது மீண்டும் உன்னிடம் வந்துட்டா. அவர்கள் எல்லாம் தங்களுடைய பலூன்களையும் எடுத்து வந்து மாலாவை சுற்றி குதூகலமாக துள்ள ஆரம்பித்தார்கள். பாஸ்கோ நாய்க்குட்டி அவர்களுக்கிடையே பாய்ந்து பாய்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. அம்மா புன்னகையுடன் சேர்ந்து கைத்தட்டினாள். அவளுடைய மகள் இப்படிச் சிரிக்கிறதை பார்க்க அம்மாவின் முகத்திலும் மகிழ்ச்சி மலர்ந்தது. மாலா எல்லோரையும் பார்த்தபடி பலூனை தழுவிக்கொண்டே சிரித்தாள். சில சமயம் தொலைந்தது நம்மை புதிய அனுபவத்துக்கும் நல்ல நண்பர்களுக்கும் அழைக்கிறது. அந்த தருணத்தில் சிவப்பு, நீலம், மஞ்சள் பல நிற பலூன்கள் மாலா மற்றும் அவள் நண்பர்கள் சுற்றி சூரிய அஸ்தமன காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன.